ஒரு நிமிஷம் இருங்க யூடியூப். மாதாஜி எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க மாதாஜி. எல்லாரும் 3 பேஜ் படிக்கிறாங்க மாதாஜி. எல்லாருக்கும் கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க. ஓகே, எல்லாரும் படிங்க. 2 பேரா படிங்கோ. அப்புறமா மறுபடியும் இன்னொரு வாட்டி ரொட்டேட் பண்ணுங்க. மாதாஜி எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க மாதாஜி. எல்லாரும் 3 பேஜ் படிக்கிறாங்க மாதாஜி. படிச்சவங்க எல்லாம் இது வேண்டாங்க மாதாஜி. எப்ப வேணாலும் மாறி மாறி கிருஷ்ணா புக் படிக்கிறவங்க அது வேண்டாம், இது படிக்கிறவங்க அது வேண்டாங்க மாதாஜி. மாறி மாறி படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், கிருஷ்ணா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லாம் தான் படிக்கணும். தட்ஸ் கரெக்ட் மாதாஜி. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யார் படிக்கலையோ அவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஆமாங்க, அதுதான் சொன்ன மாதாஜி. எப்ப வேணாலும் அதான் மாதாஜி. அப்புறம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் படிச்சு முடிச்ச பிறகு நீங்க மறுபடியும் ரவுண்ட் எடுத்துக்கோ. நோ இஷ்யூ. அப்படிதான் படிக்கணும். யார் வேணாலும் எல்லாத்துக்கும் அதுதான் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் என்ன எத்தனை மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 85 பிரபு. சரி சரி. கை உயர்த்த வேணாம், ஏன்னா அது இங்க 2 இதுவா காட்டுது. ஓகே, ஒரு நிமிஷம். கை உயர்த்தாதீங்க, ஒரு நிமிஷம். கேலரியில இருக்கு, அதனாலதான் அது காட்டுறது. ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். இப்ப நீங்க உயர்த்தினாலும் நோ ப்ராப்ளம். கையை உயர்த்துங்க, நான் படிக்க அலோவ் பண்றேன். நான் கிருஷ்ணா யார்? இது நம்ம கிருஷ்ணாவா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா, எப்படி இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் டு see you. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். கேளுங்க, நோ இஷ்யூஸ். முதல் இவங்க வந்துட்டு இருந்தாங்க மாதாஜி. கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எங்க இருக்கீங்க பிரபு? எங்க இருக்கீங்க? இங்க ஒமான்ல தான் இருக்கு, மஸ்கட்ல தான் இருக்கு. கேதா இருக்கீங்களா? ஓகே ஓகே பிரபு. ஆமா. ஓகே, தேங்க் யூ. மாறி போயிடும். ஆமா. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, நாம் இப்போ 85வது அத்தியாயம் வசுதேவருக்கான ஆன்மீக உபதேசம். தேவகியின் இறந்த 6 புதல்வர்கள் கிருஷ்ணரால் மீட்கப்படுதல். ஓகே, எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிப்போம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத முறைப்படி குடும்பத்திலுள்ள பெரியவர்களுக்கு வயதில் சிறியவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் வணக்கம் செலுத்த வேண்டும். குழந்தைகளும் சிஷ்யர்களும் பெற்றோர்கள் அல்லது குருவை காலையில் வணங்க வேண்டும். இந்த வேத கோட்பாட்டின்படி கிருஷ்ணரும் பலராமரும் தத்தம் மனைவியுடன் தம் தந்தையான வசுதேவருக்கு வணக்கம் செலுத்துவது வழக்கம். அவர்கள் குருச்சேத்திர யாகத்திலிருந்து திரும்பிய பின் ஒரு நாள் கிருஷ்ணரும் பலராமரும் வசுதேவருக்கு வணக்கம் செலுத்த சென்ற போது வசுதேவர் அந்த வாய்ப்பை தம் குமாரர்களின் உயர்ந்த நிலையை பாராட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டார். யாகத்திற்கு வந்திருந்த முனிவர்களிடமிருந்து வசுதேவர் தம் குமாரர்களின் உயர்நிலையை அறிய வந்தார். அவர் முனிவர்களிடமிருந்து கேட்டறிந்த மட்டுமின்றி கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண மனிதர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள் என்பதையும் தாமே உணர்ந்தார். எனவே தம் மக்களான கிருஷ்ணரும் பலராமரும் முழுமுதற் கடவுள் என்ற முனிவர்கள் கூறியதை அவர் நம்பினார். தம் மக்களின் உயர்வில் அயராத நம்பிக்கையுடன் அவர்களை நோக்கி வசுதேவர் இவ்வாறு கூறினார். அன்பார்ந்த கிருஷ்ணா, நீ சச்சிதானந்த விக்கிரமாகிய முழுமுதற் கடவுள். அன்புடைய பலராமா, நீ யோக சித்திகள் அனைத்துக்கும் கைவந்த சங்கர்ஷனர்.
நீங்கள் நித்தியமானவர்கள் என்பதை நான் இப்போது புரிந்து கொண்டேன். நீங்கள் இருவரும் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் அதன் காரணமாக புருஷோத்தமாகிய மகாவிஷ்ணுவிற்கும் பரமமானவர்கள். எல்லாவற்றையும் ஆட்சி செய்யும் மூல அதிகாரி நீங்களே. இந்த பிரபஞ்ச தோற்றம் உம்முள் அடங்கியுள்ளது. நீங்கள் அதன் சிருஷ்டிகர்த்தா, அதன் சிருஷ்டி பொருட்களும் நீங்களே. நீங்கள் இப்பிரபஞ்ச தோற்றத்தின் சுவாமி. உண்மையில் இப்பிரபஞ்சம் உங்களின் லீலைக்காக படைக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை பலகால கட்டங்களில் தோன்றும் பல்வேறான ஜடத்தோற்றங்கள் நீங்களே. ஏனெனில் இப்பிரபஞ்ச தோற்றத்திற்கான காரணமும் காரியமும் நீங்களே. இந்த ஜட உலகில் நிலைகளான ஆதிக்கம் செலுத்துதல் மற்றும் ஆதிக்கத்துக்கு உட்படுதல் இரண்டும் நீங்களே. இவை இரண்டிற்கும் மேலாக விளங்கும் பரம அதிகாரியும் நீங்களே. எனவே நீங்கள் எங்கள் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டவர்கள். எனவே நீங்கள் எங்கள் புனல் உணர்வுக்கு அப்பாற்பட்டவர்கள். நீங்கள் பிறப்பு மற்றும் மாற்றம் இல்லாத உயிராத்மா. ஜட உடலுக்கு நேரிடும் 6 வகை மாற்றங்கள் உங்களுக்கு நேர்வதில்லை. ஜட உலகில் காணப்படும் அதிசயத்தக்க வேறுபாட்டு நிலைகள் உள்ளன. உங்களால் படைக்கப்பட்டவை அணு உட்பட பல ஜீவராசிகளின் இதயங்களில் நீங்கள் பரமாத்மாவாக வியாபித்திருக்கிறீர்கள். எல்லோரும் உங்களால் அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம பெரியோர்களுக்கும் இல்லையா மற்றும் குருவிற்கும் அன்றாடம் நாம நமஸ்காரங்களை தெரிவிக்க வேண்டும் இல்லையா. சோ அதுதான் கலாச்சாரமும் கூட. அந்த ஒரு செயலை கிருஷ்ணரும் பலராமரும் தினமும் செய்து கொண்டிருந்ததாக இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இது நம்முடைய பிள்ளைகளுக்குமே நம்ம பிள்ளைகள் காலையில எழுந்தோடனே நாம தான் அவங்கள போய் கொஞ்சிட்டு இருப்போம் இல்லையா. நம்ம பிள்ளைங்களை நம்ம கிட்ட வர்ற மாதிரி நம்ம செய்யறதே இல்லை. ஸோ அந்த ஒரு செயலை நாம கண்டிப்பா பழக்கப்படுத்தணும். ஸோ இங்க குருஷேத்திர போர் போன அத்தியாயம் இல்லையா, அங்கே முனிவர்களுடைய இதெல்லாமே போழாரங்கள், அங்கே கேள்விகள், இதெல்லாமே நிகழ்ந்த நிகழ்வுகள் முடித்து கொண்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வராங்க இல்லையா. சோ இங்க கிருஷ்ணருமே வந்திருக்காங்க. அந்த வாய்ப்பெல்லாம், அதாவது மனைவியரும் தன் தந்தை, அதாவது மனைவியோட போய் இல்லையா, தனித்து கிடையாது, மனைவியோட போய் தந்தை வசுதேவருக்கு வணக்கம் செலுத்துவது வழக்கம். யாருக்கு? கிருஷ்ணருக்கு உண்டு. சோ மேலும் இது தன் மக்களினுடைய உயர்வில், அதாவது தன் மக்களின் உயர்வில் அயராத நம்பிக்கையுடன் அவர்களை நோக்கி வசுதேவர் பின்னாடி இப்போ அவர் இறைவனுடைய நிலையை உணர்கின்றார் இந்த இடத்துல. ஏன்னா அவர் பிரார்த்தித்து தான் பகவானை தன்னுடைய மகனாக பெற்றார் இல்லையா. ஸோ அதாவது 4 கைகளுடைய மகனாக பகவான் முதல்ல விஷ்ணு தத்துவத்துல தோன்றியும் நாராயணத்துல தோன்றியும் பிறகு சாதாரண குழந்தையாக மாறணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு ரிக்வெஸ்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாரு தேவகி தாயார் சொல்லுவாங்க இல்லை, என்னுடைய மகன் சாதாரண குழந்தையாக இருந்தாலே போரும்னு கேட்ட பிறகு பகவான் 4 கைகளிலிருந்து 2 கைகளுடைய ரூபத்துக்கு வர்றதையுமே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. சோ அப்படி அந்த நிலையை இவங்க உணர்றாங்க. சோ அப்போ பகவான தன்னுடைய மகனாக ஈண்டெடுக்கணும்ன்ற ஒரு பிரார்த்தனை வைச்சாங்க. ஆனா பகவான் அவதரித்த பிறகு அவருடைய லீலைகளை அவர்கள் ரொம்ப அழகா கேட்கிறாங்க இல்லையா. எவ்வளவு உணர்ந்தறிந்து பேசுறாருன்றது இந்த இடத்துல பார்க்கணும். நீ சச்சிதானந்த விக்கிரமாகிய முழுமுதற் கடவுள், அன்புடைய பலராமா, நீ யோக சித்திகள், ஸோ அதாவது ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சியல் இல்லையா, அதாவது ஆன்மீக ஆற்றல். பகவானுடைய ஆன்மீக ஆற்றல் யாரு? பலராமர் தான். அந்த ஆன்மீக ஆற்றல் எத்தனை இதுல நம்ம பிரிக்கிறோம்? அதாவது 3 வகையா வரும். அலாதினி, சாந்தினி, சம்வித் இல்லையா. அந்த 3மே இல்லையா. அந்த அலாதினி பொட்டன்சி தான் ராதை. ஆனா இந்த 3மே அதாவது முழு ஆற்றலாக பெற்றவர் யாரு? பலராமர் இல்லையா. சோ அது எல்லாமே இந்த இடத்துல அவருடைய சங்கர்ஷ்ணர். நம்ம இந்த பூமி யார் அனந்த சயனன் மேலதான் படுத்திருக்கிறது, கர்ப்போதக சாய விஷ்ணு இல்லையா. சங்கர்ஷ்ணருடைய தத்துவம் அது. ஓகே. சோ அதை இந்த இடத்துல யார் விவரிக்கிறது? ஆக்சுவலி வசுதேவர் விவரிக்கிறார். மேலும் நீங்கள் நித்தியமானவர்கள் இல்லையா. நாம் எல்லாருமே அழியக்கூடிய உடலோடு இருக்கக்கூடிய ஜீவன்கள். ஆனால் பகவான் எப்பொழுதுமே எக்காலத்திலுமே நித்தியமாக இருக்கக்கூடியவர் என்றதையுமே ரொம்ப அழகா சொல்றார். நீங்கள் இருவரும் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3மே அவர்களுடைய இதுல இருந்துதான் மேற்பார்வையில தான் நிகழ்கின்றது என்பதை ரொம்ப அழகா சொல்றார். ஆக்சுவலி
சிருஷ்டிகர்த்தாவும் நீங்க தான். இந்த பிரபஞ்சத்துல லீலைகளுக்காக எதற்காக பகவான் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார்? நம்மள மாதிரி ஜீவன்கள் அவரை மாதிரி செயல்படணும்னு நினைக்கும் பொழுது அழகா இந்த இடத்துல நம்மள அனுப்பி வச்சிடறார். எஸ், ஹாப்பியா போய் நீ எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவித்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள இந்த இடத்துல அனுபவிச்சிருக்கார் இல்லையா? பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல், அதாவது படைக்கும் காலத்தின் முதல் இறுதியில மகா பிரளயம் வர வரைக்குமே இல்லையா, பல கால கட்டங்கள் தோன்றும் பல்வேறான ஜட தோற்றங்கள் நீங்களே இல்லையா. இந்த இடத்துல நிகழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய இதுதான். ஏனெனில் பிரபஞ்ச தோற்றத்திற்கான காரணமும் அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம். அந்த இதுலயே பிரம்மர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த இதுலயே நம்ம இதை பார்த்துக்கணும் இல்லையா. காரணமும் காரியமும் அப்படிங்கிறது ஒரு செயலுக்கான காரணமும் அந்த செயலும் எல்லாமே பகவான் தான் இல்லையா. சோ அந்த ஒரு நிலையை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த ஜட உலகின் இரு நிலைகளான, அதாவது இரட்டைத்தன்மை, ஆதிக்கம் செலுத்துதல் மற்றும் ஆதிக்கத்துக்கு கட்டுப்படுதல் இரண்டுமே நீங்கள் தான். அதாவது கட்டுப்படுபவரும் கட்டுப்படுத்துபவரும் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஜீவன்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்னுடைய கட்டுல வச்சிருக்கக்கூடியவர் இல்லையா. இஸ் கண்ட்ரோலிங் த சுப்ரீம் இல்லையா. அவர் அந்த கட்டுப்படுத்துதல், அவரும் கட்டுப்படுறார் என்று எதுக்காக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, பக்தர்களிடத்துல பகவான் கட்டுப்பட்டு விடுகிறார். எது பக்திக்காக இல்லையா, அன்புக்காக பிரேமைக்காக கட்டுப்படுத்தி விடுகிறார். சோ கிருஷ்ண ஆகர்ஷணி இல்லையா நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அந்த ஒரு நிலையில அவருமே கட்டுப்படுகிறார். வேற எதுக்குமே பகவான் கட்டுப்படுறது கிடையாது, அன்புல மட்டும்தான். சோ நம்ம தாமோதர் லீலையில கூட நீங்க எடுத்திருந்தீங்கன்னாக்கா, யசோத தாயார் கிருஷ்ணர் கட்டுறதுக்கு ஒவ்வொரு தடவையுமே எவ்வளவு கயிறெல்லாம் எடுத்துட்டு கட்டினாலுமே இந்த ரெண்டு விரல் அகலம் பத்தாமலே போகும். மீண்டும் ஒரு கயிறை ஆட் பண்ணி தான் அவரை அந்த உரலுக்கே கட்டுவாங்க. கடைசியில கிருஷ்ணரே அம்மாவுக்கு இவ்வளவு கஷ்டம், அவங்க அவ்வளவு பெருமூச்சு விடுவாங்க. ஸோ எதுக்கு அம்மாவுக்கு இந்த தொந்தரவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக பகவான் தானாகவே கட்டிக்கொள்வார் தன் தாயிடத்துல. சோ அது மாதிரி அவர் கட்டுப்படக்கூடியவர் கிடையாது, கட்டுப்படுத்தப்படுபவரும் கிடையாது. ஆனா அனைவரையுமே கட்டுப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் அவரே ஒருத்தரிடத்துல கட்டுப்படுகிறார் என்றால் அது ஒன்லி பிரேமையாலதான், வேற எதுனாலுமே கிடையாது. ஓகே. சோ மேலும் நீங்கள் பிறப்பு மற்றும் இறப்பு இல்லையா, அந்த இதுக்கு அப்பாற்பட்டவர்கள் தான். ஜட உலகில் காணப்படும் அதிசிக்க வேறுபாடு நிலைகள் உங்களால் படைக்கப்பட்டவைதான். இந்த இடத்துல நிறைய வேறுபாடுகள் பார்க்கிறோம் இல்லையா, டிஃபரன்சஸ் இல்லையா. அதாவது காலங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா, இலையுதிர் காலம், மழை காலம் இல்லையா, வசந்த காலம், இப்படி எல்லாமே மாற்றத்திற்கு உட்பட்டவை தான் இந்த இடமே, இந்த பிரகிருதியில. சோ மேலும் அணு உட்பட பல ஜீவராசிகள் இதயங்களில் நீங்கள் பரமாத்மா அப்படின்னா அணு சைஸ்ல இருக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் எறும்புக்குள்ளேயுமே பரமாத்மா இருக்கார். அத்துணூண்டு எறும்புக்குள்ளே பரமாத்மா இருக்காருன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஈக்கன் சிறியவற்றிலேயுமே சிறியவராக, பெரியவற்றிலே பெரியவராக, இந்த மாதிரி எந்த அந்த யோக நிலைகள்லே ஹையர் மிஸ்டிக் யோகி யாருன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாவற்றிலும் உயிர் தத்துவமாய் செயல்படும் உயிர் சக்தியும் அதிலிருந்து பெறப்படும் ஆக்க சக்தியும் தாமே தனித்து இயங்கவில்லை. இச்சக்திகளுக்கு ஆதாரமாக விளங்கும் மூல புருஷன் நீங்களே. உமது சித்தமின்றி அவை இயங்குவது இல்லை. ஜடசக்திக்கு அறியும் திறன் இல்லை. உம்மால் இயக்கப்படாமல் அவை தாமாக இயங்க மாட்டா. ஜட இயற்கை உம்மை சார்ந்திருப்பதால் ஜீவராசிகள் செயற்பட முயற்சிக்கலாம். ஆனால் உமது அனுமதியும் சித்தமும் இன்றி அவை எதுவும் செய்யவோ நாம் விரும்பும் விளைவை பெறவோ அவற்றால் இயலாது. ஆதிசக்தி உம்மிலிருந்து வெளிப்படுவதாகும். அன்பார்ந்த பகவானே, சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் உஷ்ணமும் சூரியனின் கிரணங்களும் நட்சத்திரங்கள் மின்னுவதும் ஒளிமிக்க மின்னலும் மலைகளின் ஈர்ப்பு சக்தியும் பூமியின் வளமும் அதன் மனமும் எல்லாம் உமது பல்வேறான வெளிப்பாடுகள். நீரின் தூய சுவையும் உயிர்களுக்கு எல்லாம் ஆதாரமான உயிர் சக்தியும் பகவானாகிய உமது அம்சங்களே. நீரும் அதன் சுவையும் நீரே. அன்பார்ந்த பகவானே, புலன் சக்திகளும் மனதின் சிந்தனை சக்தியும் சித்தமும் உணர்வும் உடலின் பலம், அசைவு, வளர்ச்சி ஆகியவையும்
உடலின் உள்ளிருக்கும் காற்றின் பல்வேறான அசைவுகளால் ஏற்படுவது போல் தோன்றினாலும் அவையெல்லாம் அடிப்படையில் உமது சக்தியின் வெளியீடுகள். விண்வெளியின் விரிந்த பரப்பு உண்மையில் அடங்கியுள்ளது. ஆகாயத்தின் அதிர்வும் அதன் இடியும் ஓங்கார நாதமும் ஒன்றையொன்று பிரித்து காட்டுவதற்கு என ஏற்பட்ட பல சொற்களும் உண்மை குறிப்பினவாகும். எல்லாம் நீரே. புலன்களின் அதிகாரிகள், தேவர்கள், புலன்கள் பெறும் அறிவு, அறிவின் ஆதார பொருள் எல்லாம் நீரே. அறிவு தரும் விளக்கமும் உயிர்வாழியின் கூறிய நினைவாற்றலும் நீரே. ஜட உலகிற்கு காரணமான அறியாமையில் இருக்கும் தன்னுணர்வும், புலன்களுக்கு காரணமான தீவிர குணத்தின் பாற்பட்ட தன்னுணர்வும், ஜட உலக ஆட்சி புரியும் பல்வேறான தெய்வங்களின் தோற்றுவாய்க்கு காரணமான சாத்வீக தன்னுணர்வும் நீரே. கட்டுண்ட ஆத்மா உடனுக்குடன் மாறுவதற்கு காரணமான மாயையும் நீரே. அன்பார்ந்த முழுமுதற் கடவுளே, நீர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமானவர். இந்த பூமி, அதிலுள்ள வெவ்வேறு வகையான மரங்கள், செடிகள் போன்ற பல்வேறு தோற்றங்களுக்கான மூல காரணமாய் இருப்பதை போன்றது. இத்தோற்றங்களில் எல்லாம் பூமியின் பிரதிநிதித்துவம் காணப்படுவது போல் ஜட தோற்றம் முழுவதிலும் நீர் பரமாத்மாவாக காணப்படுகிறீர். நீர் நித்திய தத்துவம், காரணங்களுக்கெல்லாம் உயர் காரணம். உண்மையில் எல்லாம் உமது ஒரு சக்தியின் வெளிப்பாடு. சத்துவ, ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகிய இயற்கையின் முக்குணங்களும் அவை ஒன்றோடொன்று உறவாடுவதால் ஏற்படும் விளைவுகளும் உமது யோக மாயையின் மூலம் உம்மோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றன. அவை சுயமாக இயங்குவதாக கருதப்படுகிறது. ஆயினும் ஜடசக்தி முழுவதும் பரமாத்மாவான உண்மையில் அடங்கியுள்ளது. நீர் எல்லாவற்றுக்குமான மூல காரணமாகையால் பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, மாற்றம், சீர்கேடு மற்றும் அழிவு என்னும் ஜட நிலைகள் உண்மையில் இல்லை. உமது உன்னத சக்தியாகிய யோக மாயை பல தோற்றங்களில் செயல்படுகிறது. ஆனால் யோக மாயை உமது சக்தி ஆகையால் நீர் எல்லாவற்றிலும் இருக்கிறீர். வாசிக்கவா மாதாஜி? இந்த பேராகிராஃப் வாசி. ஓகே, ஹரே கிருஷ்ணன். இந்த உண்மை பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தில் மிக நேர்த்தியாக விளக்கப்பட்டு உள்ளது. அதில் பகவான் கூறுகிறார், எனது அருவ உருவில் நான் ஜடசக்தி முழுவதிலும் வியாபிக்கிறேன். எல்லாம் என்னில் அடங்கியுள்ளது. ஆனால் நான் அங்கே இல்லை. இதையே வசுதேவரும் கூறியுள்ளார். அவர் எல்லா இடங்களிலும் இல்லை என்று சொன்னால் அவரது சக்தி எங்கும் செயல்பட்டாலும் அவர் எல்லாவற்றினின்றும் தனித்து இருக்கிறார் என்று பொருள். இதை ஒரு ஸ்தூலமான உதாரணத்தின் மூலம் விளக்கலாம். ஒரு பெரிய நிறுவனத்தின் உயர் தலைவனின் ஆணை நிறுவனத்தின் ஒவ்வொரு மூலையிலும் செயல்படுகிறது. ஆனால் அங்கெல்லாம் அந்த முதலாளி இருக்கிறார் என்பது இல்லை. என்றாலும் நிறுவனத்தின் ஒவ்வொரு பிரிவிலும் சூழலிலும் முதலாளி ஒருவர் இருக்கிறார் என்பதை ஊழியர்கள் உணர்கிறார்கள். உடல் ரீதியாக அவர் ஒவ்வொரு பிரிவிலும் இருக்க வேண்டியது இல்லை. அவரது சக்தி எங்கும் இயங்குகிறது. அது போலவே முழுமுதற் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பது அவரது சக்திகளின் செயற்பாட்டால் உணரப்படுகிறது. எனவே ஒரே சமயத்தில் பரம்பொருளுடன் ஒன்றுபட்டும் வேறுபட்டும் இருப்பதான எண்ணற்கரிய தத்துவம் உறுதி பெறுகிறது. பகவான் ஒருவரே, ஆனால் அவரின் சக்திகள் பல்வேறானவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா, அதாவது பகவானுடைய வைபவங்களை பற்றி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றிலும் உயிர் தத்துவமாக செயல்படும் உயிர் சக்தி. ஸோ நம்ம 10வது சாப்டர் பகவத்கீதையில படிக்கும் பொழுது அதுல இது எல்லாமே நம்ம 10 தானே விபூதி யோகம், அதுல ஒவ்வொன்றுமே நம்ம இந்த இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சொல்லக்கூடிய விதம் தான் கொஞ்சம் வேறுபட்டிருக்கே தவிர மற்றபடி அதே விஷயங்கள் தான் இந்த 2 பேராகிராஃப்லயுமே நம்ம பார்க்குறோம் இல்லையா? விண்ணும் நட்சத்திரம், அதுக்கப்புறம் சூரியனுடைய பிரகாசம், சந்திரனுடைய அந்த நிலவு ஒளி வந்து நமக்கு வாழ்வு ரசம் கொடுக்கறது இல்லையா? இதெல்லாமே நம்ம அங்கேயும் படிச்சிருக்கோம். நீரினுடைய சுவை இல்லையா? ஸோ இதெல்லாமே நாங்க படிக்கும் பொழுது இதுல ஒண்ணு மட்டும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, எல்லாமே பகவான் தான். அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. புலன்கள், இந்த புலன்கள் எல்லாமே இந்த பௌதிக பண்புகள் எல்லாமே வந்து இறைவனால் தான் படைக்கப்பட்டது. புலன்களுடைய அதிகாரிகள் அப்படின்னாக்கா
புலன்களை எது கட்டுப்படுத்துறது இல்லையா, அதாவது புத்தி. புலன்களை எது கட்டுப்படுத்துறது? மனசு இல்லையா. மனசு வந்து எதனால இயங்குகிறது? அதாவது இன்டெலிஜென்ஸ் இல்லையா, புத்தி கொண்டு இயங்குகிறது. ஸோ இந்த புலன்கள் மேலும் அந்த அதிகாரிகள், ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்குன்னு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ஓகே, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ இந்த அதாவது எல்லாத்துக்குமே இந்த சூரியன் சந்திரன் வந்து இறைவனுடைய கண்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கண்களுக்கு எப்பவுமே வந்து அந்த 2 பேருமே அதிகாரிகள் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு புலனுக்குமே ஒரு அதிகாரி என்பது உண்டு. அதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. மேலும் தேவர்கள் புலன்கள் பெரும் அறிவு, அதாவது இந்த புலன்கள் அறிவு எப்படின்னா இந்த ஞானேந்திரியங்களை பற்றி சொல்றது. ஆக்சுவலி அறிவின் ஆதார பொருள், இது எல்லாவற்றுக்குமே மூலமாக சொல்றது யாரு? பகவான் தான். எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருது. ஸோ அவர்கிட்ட அவர் இல்லை என்றால் நம்ம எதுவுமே செயல்படுத்த முடியாது அப்படிங்கறது வந்து ரொம்ப உணர்ந்து அறியணும். நம்ம ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் இங்க படிக்கிறதுனால மட்டும் நம்ம மனசுல ஏத்துக்க முடியாது. வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட், ரியலைஸ் பண்ணணும். ஒவ்வொரு க்ஷணத்திலுமே இறைவனுடைய கருணை இருக்கு. அவருடைய கருணையால தான் நம்மளால இதை செய்ய முடியறது. அவருடைய கருணையால தான் நம்மளால இப்ப சிரவணம் பண்ண முடியுது. அவருடைய கருணையால தான் இப்ப இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்துருக்கோம் இல்லையா. இப்படி எல்லாமே அவருடைய பக்தர்களுடைய கருணையால இதையெல்லாம் படிச்சு புரிஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்படி நம்ம வாழ்க்கையில அன்றாட ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்ம இறைவனை நோக்க வேண்டும். அவருடைய செயல்படும் திறனை நோக்க வேண்டும். இங்க இந்த 2 வரி சொன்னதுக்கான காரணமே அதுதான். வெறுமனே புலன்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்க பௌதிக தளத்திலிருந்து சொல்லுங்க, சென்சஸ் இல்லையா, சென்சஸ் எல்லாருக்குமே தெரியும். கண்ணு, காது, மூக்கு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய தாற்பயம் என்ன? இந்த கண்ணு என்ன செயல் செய்யணும், காது என்ன செய்யணும், நாசி என்ன செய்யணும், இந்த வாய் என்ன செய்யணும், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றுமே வந்து நம்ம வந்து இந்த கை என்ன பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுட்டு பண்றது. இது ஆன்மீக தளத்துல. பௌதிக தளத்துல வந்து நம்ம எதுவுமே டைரக்ட் எடுத்துக்கலாம். ஆனா ஆன்மீக தளத்துல அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன, அந்த உண்மையான நோக்கத்தை வந்து செயல்படுத்த வைக்கக்கூடிய செயல் யாருடையது அப்படிங்கறத வந்து நாம ஆழ்ந்து சிந்திக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மூளைக்கு போகக்கூடிய ஒரே ஒரு நரம்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா, நரம்பு இல்லையா, மெமரிக்கு போகக்கூடிய ஒரு நரம்புக்கு வந்து பிளட் கிளாட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதன் வந்து என்ன செய்தாலுமே ரீகலெக்ட் பண்ண முடியாது. என்ன செய்தாலுமே, அதாவது நேர்லயே வந்து ஒரு 50 வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா கூட வாழ்ந்திருப்பாங்க. இப்ப என்னுடைய தந்தையே எடுத்துக்கோங்க இல்லையா, மோர் தென் 50 இயர்ஸ் எங்க அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகி. ஓகே, ஸோ என்னுடைய அண்ணனுக்கு வந்து இப்போ 56 வயது நடக்கிறது அண்ணனுக்கு. ஸோ 56னா 57 இயர்ஸ் ஆயிடுச்சு எங்க அப்பா அம்மாவுக்கு திருமணம் ஆகி. ஆனா இப்ப அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு? எங்க அப்பா ரெகக்னைஸ், ஏன்னா பிரெயினுக்கு போக அந்த மெமரி இருக்கக்கூடிய அந்த நர்வ்ல பாத்தீங்கன்னாக்கா பிளட் கிளாட். ஓகே, அந்த பிளட் கிளாட் வந்து என்னாச்சுனாக்கா அவருடைய மெமரி ஃபுல்லாமே அடைச்சிருச்சு. என்ன பண்ண முடியும்? நீங்க சுயநினைவோடு இருந்து இது செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்து ஆனா சுயநினைவே இல்லாதவங்க அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து அபத்தமாவே இருக்கும் சில சமயங்கள்ல நமக்கு இல்லையா. ஸோ அதை வந்து அவங்க சுயநினைவோடு இருந்தா அவங்க அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்கன்றதும் நமக்கு தெரியும். ஸோ அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம நம்மளா இயங்குறது முடியாது. நம்ம யார் அடுத்த இறைவனுடைய கருணையால் நாம வந்து செயல்பட்டு இருக்கோம் ஒவ்வொரு க்ஷணமுமே இல்லையா. எவ்ரி மொமெண்ட் நம்ம வந்து இறைவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான், கிருபை இருந்தா மட்டும்தான் எந்த செயலுமே நம்மளால முன்னாடி போக முடியும் அப்படிங்கறத வந்து ஒவ்வொரு செயலிலுமே நம்ம உணரணும். அதான் இந்த அறிவு கூட வந்து பகவான் தான் கொடுக்குறாரு, நம்மது கிடையாது. இன்டெலிஜென்ஸ் கூட வந்து இறைவன் தான் வருது இல்லையா. அதுக்கு மூல ஆதாரமே அவர் தான் அந்த சொல்லி இருக்கக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப அழகான ஒரு கருத்து இது ஆக்சுவலி. ஓகே, மேலும் வந்து ஜடத்தோற்றம் இங்க பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல வந்து இத்தோற்றங்களுக்கெல்லாம் பூமியின் பிரதிநிதித்துவம் காணப்படுவது. நம்ம எல்லாரும் இங்க பாக்குறோம், நேரடியா பார்க்கும்பொழுது இந்த பூமியில வந்து மரம், செடி, கொடிகள் நிறைய, அதாவது கட்டமைப்புகள் இல்லையா, ஒரு வசதிகள் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஆனா இது எல்லாமே வந்து அதாவது பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. எப்போ வேணாலும் நம்ம இடிச்சிட்டு எப்போ வேணாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் நீங்க வந்தீங்கன்னாக்கா பெங்களூருக்கு வந்தீங்கன்னா ஒரு பக்கம் ரோடு அப்பதான் போட்டிருப்பாங்க. அது ஒரு 6 மாசம் கூட விட்டுருக்க மாட்டாங்க. அடுத்த ஒரு 6 மாசத்துக்கு இன்னொரு ஆட்சி வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, அங்க தோண்ட ஆரம்பிப்பாங்க. இதெல்லாமே வந்து என்னது, ஃபினான்ஷியல் பெனிஃபிட் ஆஃப் த ஆட்சி. அதாவது யார் ரூல் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வேணும், அதுக்காக இது செயல்படுத்துறது. அது மாதிரி எல்லாமே இங்க தற்காலிகம் என்பது நம்ம கண்ணு முன்னாடியே நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா நாம அது தற்காலிகம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் இல்லை நமக்கு.
எல்லாமே நமக்கு பர்மனண்டா இருக்கணும் இருக்குன்ற அந்த ஒரு பதிவு மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கு. ஆனா இங்க அனைத்துமே வந்து தற்காலிகம். இந்த உடலே ஒரு ஆடை தான். இதை நாம தற்காலிகமா ஏற்றுட்டு இருப்போம். எப்ப நாம இந்த ஆடையை வந்து கழட்டி எரிய போறோம்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா? இதை விடுத்து நம்ம எப்போ போக போறோம்ன்றதே நமக்கு தெரியாது. ஸோ இப்படி நாம நினைக்கிறது எல்லாமே வந்து நித்தியம் நித்தியம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே இங்க எதுவுமே நித்தியம் கிடையாது. எல்லாமே தற்காலிகம் என்பது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்மீக தளத்துல வந்தாதான் புரிஞ்சுக்க முடியும். பௌதிக தளத்துல கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. மேலும் ஜடத்தோற்றமுடி நீர் பரமாத்மாவாக, இந்த சிருஷ்டியே பரமாத்மா இல்லையா? பரமாத்மாவே சிருஷ்டி, எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார் ஆற்றலின் ரூபத்துல. இந்த 9th சாப்டர்ல பகவத்கீதையில அதுதான் சொல்வார். அவர்களில் நான் இல்லைன்னு சொல்வார் இல்லையா? எல்லாம் என்னில் இருக்கிறார், எல்லாம் என்னில் இருக்கிறது. நாம் எல்லாருமே அவருடைய இதுல இருக்கோம் இல்லையா? நாம் எல்லாமே அவருடைய பின்ன பகுதிகள். மேலும் அவர்களில் நான் இல்லைன்னு சொல்வார். அதாவது பகவானுடைய ரூபத்தை கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே பிசிக்கல் இல்லையா? நம்ம அந்த மாதிரி நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது அவர் நமக்குள்ள கிடையாது. அப்படின்னா ஆற்றலின் வடிவத்துலதான் உட்கார்ந்துருக்கார் பகவான் இல்லையா? பரமாத்மாவாக உட்கார்ந்துருக்கார். சோ அந்த ஒரு இதுதான் நம்ம இந்த இடத்துல படிக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம், அழகான உதாரணத்தை கொடுத்திருக்கார் பிரபுபாதர் இல்லையா? இந்த உதாரணம் நிறைய வாட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கம்பெனி முதலாளி இருக்கார். ஆனா முதலாளியோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. அவர் கீழே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் தான் நிறைய வேலை செய்யுது. அதுக்கு கீழே ஒரு ஊழியர் இருக்கார். ஆனா அவர் வேலை செய்யறதெல்லாம் யாருக்கு? முதலாளி இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அவர் வந்து செய்யறார் இல்லையா? அது போலதான் இந்த வாழ்க்கை. ஆனா எல்லா இடங்களிலும் அந்த முதலாளி இருக்க மாட்டார். எப்பயாவது ஒரு வேலை வந்து அந்த இடத்துல வருவார். அது போலதான் பகவானுடைய அவதாரங்களுமே நிகழும். ஒரு இடத்துல வந்து நிகழும். சோ அது மாதிரி அந்த ஒரு கருத்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. ஆனா சக்தி, அவருடைய ஆற்றல் என்பது, அதாவது அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அந்த ஆர்கனைசேஷன் ஃபுல்லாவுமே இல்லையா? அது போலதான் பகவான் எல்லா இடங்களிலுமே இருக்கார் ஆற்றலின் வடிவத்துல. ஆனா ரூபத்துல வந்து அங்க கோலோகத்துல இருக்கார் இல்லையா? அந்த ஒரு நிலையை நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் யாரும் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்குவா மாதாஜி? வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வசுதேவர் கூறினார், ஜட உலகம் ஓடும் நதியை போன்றது. இயற்கையின் முக்குணங்களான சத்வ ரஜஸ் தமஸ் ஆகியவை அந்த நதியின் அலைகள். இந்த ஜட உடலும் புலன்களும் சிந்தனை உணர்வு சித்தம் ஆகிய திறன்களும் துன்பம் இன்பம் பற்று இச்சை ஜட செயல்களுக்கு அப்பாற்பட்டவர் நீ என்பதை உணர்ந்து உம்மை இனம் காண இயலாதவன் பலன் கருதிய செயல் என்னும் சிக்கலில் தொடர்ந்து நீடித்து பிறப்பு இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுபடும் வாய்ப்பை இழந்தவனாகிறான். இது பகவத்கீதையின் 4வது அத்தியாயத்திலும் வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. அதில் கிருஷ்ணராகிய முழுமுதற் கடவுளின் தோற்றத்தையும் செயல்களையும் அறிபவன் ஜட இயற்கையின் பிடியிலிருந்து விடுபட்டு வீடு திரும்புகிறான், அதாவது கடவுளிடம் செல்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ணரின் பரமான நாமம், ரூபம், செயல்கள், தன்மைகள் ஆகியவை இந்த ஜட இயற்கையை சார்ந்தவை அல்ல. வசுதேவர் மேலும் கூறினார், அன்பார்ந்த பகவானே, கட்டுண்ட ஆத்மா இத்தனை குறைகளுக்கு உட்பட்டிருந்தாலும் ஒரு பக்தி தொண்டு முறையுடன் தொடர்பு கொள்ள நேர்ந்தால் அவன் நாகரீகம் அடைந்த மனித உடலையும் பலம் பெற்ற உணர்வையும் அடைந்து பக்தி தொண்டில் மேலும் முன்னேற்றம் காண்பதற்கான தகுதியை பெறுகிறான். என்றாலும் பெரும்பாலும் மக்கள் மாயையின் வசப்பட்டு மனித வாழ்வு பெற்றதனாலாகிய பயனை அடையாமல் போகிறார்கள். அவர்கள் நிரந்தர முக்தி பெறுவதற்கான வாய்ப்பை தவறவிட்டு பல்லாயிரம் பிறவிகளுக்கு பின் கண்ட முன்னேற்றத்தை அனாவசியமாக கெடுத்துக் கொள்கிறார்கள். உடல் ரீதியிலான மனித வாழ்வில் பொய் தன்னுணர்வு காரணமாக ஒருவன் தன் உடலினின்று பிறப்பதனிடம் பற்றுதல் கொள்கிறான். கட்டுண்ட வாழ்வில் இருப்பவர்கள் பொய்யான உறவுகளிலும் பொய்யான பாசங்களிலும் அகப்பட்டு கொள்கிறார்கள். ஜட பிணைப்பெனும் பொய்த்தோற்றத்தின் பிடியில் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இருவரும் என் மக்கள் இல்லை என்பதை நான் அறிவேன். நீங்கள் பிரதான மற்றும் புருஷ என்று அறியப்படும் ஆதிசக்தி தலைவரும் மூதாதையுமான முழுமுதற் கடவுள். ஆனால் இந்த உலகில் அனாவசியமாக படைபலத்தை பெருக்கி வரும்
சத்திரிய அரசர்களை கொன்று பூமி பாரத்தை குறைப்பதற்காக நீர் தோன்றி இருக்கிறீர். இதை நீர் எனக்கு முன்பே கூறியிருந்தீர். அன்பான பகவானே, நீர் சரணடைந்துள்ள ஆத்மாவின் புகலிடம், ஏழை பங்காளன். எனவே உமது பாத கமலங்களில் நான் சரணடைகிறேன். அதுவே ஜட இருப்பினும் சிக்கலிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே ஃபைன், நம்ம இன்னைக்கு இதோட நிறுத்தலாம். ஓகே, ஸோ ஓகே. அதாவது இங்க ஆத்ம தத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய வாட்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நான் நிறைய வாட்டி எடுத்திருக்கேன். ஸோ இங்கே வசுதேவர் வந்து பகவானுடைய உயர்வான ஸ்தானத்தையும் பலராமருடைய ஸ்தானத்தையுமே வந்து உணர்ந்தறிந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் பாடி பௌதிக தளத்திலிருந்து செயல்பட்டதாக இந்த இடத்துல சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ நீங்க ரெண்டு பேருமே ஆதி புருஷா மற்றும், அதாவது புருஷா மற்றும் பிரதானா அப்படின்ற அறியப்படும். நீங்கள் பிரதானா மற்றும் புருஷா என்று அறியப்படும். அதாவது பிரதானா அப்படின்னாக்கா அன்மேனிஃபெஸ்டட், அப்படின்னாக்கா தோன்றாத ஒரு நிலையில இருக்கு, அப்படின்னா வெளிப்படுத்த முடியாத நிலையில இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர். அதுக்கப்புறம் புருஷா என்றால், அதாவது இஸ் த ஒன்லி புருஷா, சுப்ரீம் புருஷா அப்படிங்கிறதையுமே நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதை நீர் எனக்கு முன்பே கூறியிருந்தீர். அதாவது பகவான் தன்னுடைய நிலை, எதற்காக பகவான் இல்லையா? பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாசாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா? ஸோ பக்தர்களை ரட்சிக்கிறதுக்கும் தர்மத்தை நிலைப்படுத்துவதற்கும் மற்றும் அதர்மத்தை வந்து வேரோடு எடுத்துக்கிறதுக்கும் தான் வந்து பகவான் அவரை அவதரிக்கிறார். அவருடைய தோற்றங்கள், அவர் எந்த அவதாரத்தை எடுக்கிறார்ன்ற நோக்கம் என்பதும் நம்ம படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? அததான் இந்த இடத்துல ஏழைகளுடைய பங்காளன். எனவே உமது பாத கமலில் நான் சரணடைகிறேன் அப்படின்னு தந்தையா இருக்கக்கூடிய யாரு வசுதேவர் வந்து இப்போ தன்னுடைய பிள்ளைகள் வந்து பரம புருஷர்கள் என்பதை உணர்ந்தறிந்து அவர் வந்து அவர் பாதங்கள்ல வந்து சரணடைவதாக சொல்றார். ஏன்னா அவங்களுடைய உண்மையான நிலையை வந்து அவரால் உணர முடிந்தது. தான் யார் என்பதையுமே அவர் வந்து உணர ஆரம்பித்தார். தான் ஒரு ஜீவாத்மா பின்னப்பகுதி என்பதையுமே அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார். அதுவே ஜட இருப்பு. யார் ஒருத்தர் இதை உணர்கின்றார்களோ அவர்கள் இந்த ஜட சிக்கலில் இருந்து மீண்டும் பிறவா வரத்தை பெறுவதற்கான மார்க்கத்தை வந்து தேடிக்கிறாங்க. ஓகே, ஸோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். நம்ம வந்து பேஜ் நம்பர் 813 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, நோட் பண்ணிட்டேன் மாதாஜி. Thank you all for joining. Sorry, I joined little late. நான் மீட்டிங்கால வந்து என்னால கரெக்ட் டைம் வாஞ்ச கல்பதாரோபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருத்தி की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम